மகாராஷ்டிரா மருந்து உற்பத்தி தொழிற்சாலைகளில் நடத்திய ஆய்வில் இருமல் மருந்துகளில் குழந்தைகளின் உயிரை குடிக்கும் விஷத்தன்மை வாய்ந்த டை எத்திலீன் கிளைகால் கலந்திருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சளி மற்றும் இருமல் மருந்துகள் குழந்தைகளின் உயிரோடு விளையாடுவது பற்றிய ஒரு பகீர் தொகுப்பு. காம்பியா நாட்டில் 70 குழந்தைகள் பலியானதற்கு இந்தியாவின் மெய்டன் ஃபார்மா உற்பத்தி செய்த 4 இருமல் மருந்துகள்தான் காரணம் என கடந்த அக்டோபர் மாதம் உலக சுகாதார மையம் அறிவித்திருந்தது. மெய்டன் ஃபார்மா உற்பத்தி செய்த 4 இருமல் மருந்துகளிலும் விஷத்தன்மை வாய்ந்த டை எத்திலீன் கிளைகால் அல்லது எத்திலீன் கிளைகால் கலந்திருப்பதை உலக சுகாதார மையம் நடத்திய ஆய்வும் காம்பியா அரசு நடத்திய ஆய்வும் உறுதி செய்தது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஜம்மு காஷ்மீரில் 12 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்திலும் இருமல் மருந்தில் டை எத்திலீன் கிளைகால் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. அப்போது இருமல் மருந்தை உற்பத்தி செய்த இமாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த மருந்து நிறுவனத்தின் உரிமம் ரத்து செய்யப்பட்டது. எவ்வளவுதான் அரசு நடவடிக்கை எடுத்தாலும் இன்று வரை மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் உரிய வழிகாட்டு நெறிமுறைகளையும் சோதனையையும் மேற்கொள்ளாமல் தரமற்ற இருமல் மருந்துகளை உற்பத்தி செய்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. இருமல் மருந்துகளுக்கான மூலப்பொருட்களுடன் இனிப்புக்காக சேர்க்கப்படும் கிளிசரின் தான் டை எத்திலீன் கிளைகால் உருவாக காரணம் என ஆய்வுகள் கூறுகின்றன. மருத்துவத்துறையில் கிளிசரின் ஐபி என்ற கரைப்பானும் தொழிற்சாலையில் சாதாரண வகை கிளிசரின் கரைப்பானும் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இந்திய மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் விலை மலிவான கிளிசரினை பயன்படுத்துவதால் தான் டை எத்திலீன் கிளைகால் உருவாவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இரு கிளிசரின்களுக்கு எந்தவித வித்தியாசமும் காணப்படாத நிலையில் கேஸ் கிரோமேட்டோகிராபி என்ற ஆய்வின் மூலம் மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் கிளிசரின் தரத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டியது கட்டாயமாகும். ஆனால் மெய்டன் ஃபார்மா நிறுவனத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் இவ்வாறு கிளிசரின் தரம் குறித்த அறிக்கையே காணப்படாததால் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். காம்பியாவில் குழந்தைகள் மரணத்திற்கு பின் கடந்த அக்டோபர் மாதம் மகாராஷ்டிராவில் மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் 4 நிறுவனங்கள் கிளிசரினின் தரம் குறித்த சோதனையை நடத்தவில்லை என்பதையும் அதில் 3 நிறுவனங்கள் இருமல் மருந்துகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதையும் உள்நாட்டில் 4 நிறுவனங்களும் இருமல் மருந்தை விற்று வருவதையும் கண்டுபிடித்துள்ளனர். உடனடியாக 4 நிறுவனங்களின் உற்பத்தியை நிறுத்த உத்தரவிட்டனர். மராட்டிய மாநிலம் முழுவதும் மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் வாய்வழியாக உட்கொள்ளும் 84 மருந்து உற்பத்தி நிறுவனங்களில் நடத்திய ஆய்வில் 21 மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் முறையான ஆய்வை செய்யாமல் மருந்துகளை உற்பத்தி செய்வதை கண்டு கடும் அதிர்ச்சியடைந்தனர். மும்பை டொம்பிவிலியில் செயல்பட்டு வரும் அசுல்வாடி ஃபார்மா நிறுவனத்தை மூட அதிகாரிகள் உத்தரவிட்ட நிலையில் டாட்முண்ட் லெபார்டரி, புஷால் கெமிக்கல் பிரைவேட் லிமிடெட், கிளிசேயர் ஃபார்மா நிறுவனங்களுக்கு அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். கடந்த சில வாரங்களுக்கு முன் அமெரிக்காவில் ஒருவர் இறப்புக்கு காரணமான கண் சொட்டு மருந்தை உற்பத்தி செய்த சென்னையை சேர்ந்த குளோபல் ஃபார்மா நிறுவனத்தில் மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். இந்த ஆய்வு முடிவுகள் வெளியாகும் போதுதான் குளோபல் ஃபார்மாவின் உண்மை முகம் வெளிச்சத்திற்கு வரும். இந்நிலையில் மிகவும் விழிப்புடன் இருக்கும் மராட்டிய மாநிலத்தில் இப்படி ஒரு அத்துமீறலை கண்டுபிடித்துள்ள நிலையில் தமிழகத்தில் குரட்டை விட்டு தூங்கி வரும் மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் எப்பொழுது இப்படி ஒரு ஆய்வில் ஈடுபடுவார்கள் என்ற பலத்த கேள்வி எழுந்துள்ளது. மொத்தத்தில் கிளி கிளப்பும் கிளிசரின் விவகாரத்தில் தமிழக மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் சரியான சோதனைகளை மேற்கொள்கிறதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.